ஜுரத்துக்கு நீங்கள் பாதி பப்பாளி இலை பாதி, மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூனு, சீரகம் ஒரு டீஸ்பூனு, இஞ்சி ஒரு சிறிதளவு, ஒரு 5 மிளகு 2ஆக கட் பண்ணி போட்டு நல்லா தண்ணி 4 டம்ளர் தண்ணி வச்சு 2 டம்ளராக வர்ற வரைக்கும் வேக வைக்கணும். அந்த தண்ணியை நல்லா கொதிக்கிட்டு வந்துட்டு இறக்கி வடிகட்டிக்கணும். வடிகட்டிக்கின்னு காலையில் ஒரு 3/4 டம்ளர், சாயந்தரம் 3/4 டம்ளர் சாப்பிட்ணும் வெறும் வயிற்றுல. காலையில் மட்டும் வெறும் வயிற்றுல, சாயந்தரம்னா கொஞ்சம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 5 மணிக்கு மேலே குடிக்கணும். குடித்ததுக்கப்புறம் ஜுரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதுக்கப்புறம் ஜுரம் எதனால வருதுன்னா, ஒன்று அஜீரணமாக இருக்கணும், இல்லை உடம்புல தலையில் தண்ணி ஏறிட்டு இருக்கும். அதை ஆவி பிடிச்சா அந்த ஜுரமும் சரியாகும், தலைவலியும் சரியாகும், ஈரம் இருந்தாலும் சளி பிடிச்சாலும் சரியாகும். அதான் அந்த ஜுரம் வர்றதுக்கு அறிகுறியே அஜீரணமாக இருக்கிறதுனால தான் ஜுரம் வர்றது. இதை நீங்கள் பப்பாளி இலை கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா இதெல்லாம் சேர்த்து சரியா. துளசி இலை ஆவி கட்டி அந்த தண்ணியை ஆவி கட்டிட்டு, அந்த தண்ணி துளசி இலையை ஆவி கட்டிட்டு அந்த துளசியை நல்லா நசுக்கி சாறு எடுத்துக்குங்க. கொஞ்சம் நிறைய துளசி வச்சு அந்த சாறு குடிச்சிங்கன்னா சளிக்கு நல்லது. ஜுரத்தையும் சரி பண்ணும், சளியும் சரி பண்ணும். அதே மாதிரி மாதுளை சாரும், மாதுளை பழம் சாரும், துளசி சாரும் சேர்ந்து சம பங்கு போட்டு குடிச்சிங்கன்னா சளிக்கு நல்லது. அதே மாதிரி சளிக்கு வேறு மாதிரி கூட இருக்குது. எலுமிச்சம் சாறு 4 சொட்டு, தேன் 4 சொட்டு கலந்து சாப்பிட்டா சளி குறையும். அந்த சளிக்கு அதெல்லாம் முக்கியமானது. அதே மாதிரி ரொம்ப சரியாக இருந்ததுன்னா, தண்ணி மாதிரி மூக்கில் ஒழுகுச்சுன்னா என்ன செய்கிறீங்க, மிளகு ஒரு 10 மிளகு, இஞ்சி கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சம், சீரகம், வெல்லம் இதெல்லாம் கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடிங்க. வெல்லம் நீங்கள் உங்கள் இஷ்டம். இந்த பனை வெல்லமானா இருக்கலாம், நாட்டு வெல்லமானா இருக்கலாம், இந்த பனங்கள் கண்டாவது இருக்கலாம், எதுனாலும் இருக்கலாம். முக்கியமாக வெல்லம் அதில் கலக்கணும். கலந்து நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி குடிங்க. குடிச்சிங்கன்னா சளி ஒழுவுறது நல்லா இருக்கும். பருப்பு கடையிற சட்டி இருக்குங்க இல்லையா, அந்த பருப்பு கடையிற சட்டியில் 2 சொம்பு தண்ணி ஊற்றுங்க. கொஞ்சம் பெரிய சொம்பில் ஒரு அரைக்கும் உள்ளவே வைங்க. அரை இருந்தால் தூக்க முடியாது நல்லா கொதிக்கும் போது. அரைக்கும் உள்ள ஒரு 2 சொம்பு ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்கட்டுன்ட்டு ஒரு பிடி உப்பும் 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூளும் போட்டு கீழே இறக்கி வச்சுட்டு, பெட்ஷீட் 2 பெட்ஷீட் கூட போட்டு நல்லா 4 முறை ஆவி பிடிக்கலாம். ஆவி பிடிச்சிங்கன்னா தலையில் இருக்கிற தண்ணி, கழுத்தில் இருக்கிற தண்ணி, உடம்புக்குள்ளே இருக்கிற தண்ணி, தோல் பட்டையில் தண்ணி இருந்ததுனா தான் அதெல்லாம் தான் இருந்தால் ஜுரம் வரும். அந்த தோல் பட்டை தண்ணியெல்லாம் வலி வந்துச்சுன்னா ஜுரம் வராது, தலைவலி இருக்காது. தலைவலி இருக்கிறவங்களுக்கும் சரியாயிடும். கண்ணெல்லாம் ஒரு மாதிரியாக வலிக்கும் ஈரம் இருந்ததுன்னா. அந்த ஆவி பிடிச்சிங்கன்னா அந்த ஈரம் வெளியே வந்துடும். வெளியே வந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக இருப்பீங்க. ஒரு அன்னைக்கு வரைக்கும் கொஞ்சம் அப்படியே இருந்ததுனாலும் மறுநாள் காலையில் எழுந்ததுமே நல்லா இருக்கும் அந்த ஆவி பிடிச்சிங்கன்னா. தேனும் இஞ்சி சாரும் சம அளவு எடுத்துக்கின்னு நல்லா குழைச்சி தட்டில் குழைச்சிட்டு நக்கிடுங்க. தேனை குடிக்கக்கூடாது, புறக்கேறும். புறக்கேறினா உடம்புக்கு நல்லது இல்லை. புறக்கேறாத அளவுக்கு நக்க தான் நக்கணும். தேனும் இஞ்சி சாரும் குழைச்சி நக்கிடுங்க. ஒரு வெத்தலை எடுத்துக்குங்க, 5 மெழுகு வச்சுக்குங்க. வெத்தலை நல்லா கழுவிட்டு மெழுகு வச்சு மடித்து மென்னி சாப்பிடுங்க. இருமல் சுமாராக இருக்கும். அதே சமயம் இருமலுக்கு சாதம், சூடாக சாதம் வடித்த உடனே ஒரு கப்பு சாதம் எடுத்து, சின்ன கப்பில் ஒரு கப்பு சாதம், ஒரு 2-3 டீஸ்பூனு நல்லெண்ணெய், பச்சை நல்லெண்ணெய் ஊற்றி சால்ட்டு போட்டு நல்லா பிசைஞ்சு சூடாக சாப்பிடணும். சூடாக எடுத்து சாப்பிட்டுடணும். முழுங்கிடுங்க. முழுங்கிட்டிங்கன்னா நல்லெண்ணெய் சாப்பிட்டாவே இருமலுக்கு நல்லது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு எங்களுக்கு சொல்லுங்க. தலைவலி அதிகமாக இருந்தால் சுக்கு தரையிலையோ கல் மேலேயோ நல்லா உரைக்கணும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் வச்சு நல்லா உரைச்சி நெத்தியில் 10 போடுங்க. கன்னத்தில் இருந்து இந்த பக்கம் கண்ணை வரைக்கும் நீட்டுக்கும் நெத்தியில் 10 போடுங்க. 10 போட்டால் தலைவலி சுமாராக இருக்கும்.
அதுலேயும் கேட்கலன்னா விபூதி இருக்குங்க. தாய்ப்பால் கிடைக்காது. கிடைச்சா கழிச்சு நெத்தியில் 10 போடலாம். இல்லைன்னா பசும்பாலில் விபூதி கலந்து நெத்தியில் 10 போடுங்க. சுமாராக இருக்கும். இந்த தண்ணி ஆவி பிடிக்கிறீங்க பாரு, அதுலேயே சரியாகும். எந்த ஜுரம், தலைவலி, சளி எல்லாமே அதில் சரியாகும். அதுக்கப்புறம் மஞ்சள், கொம்பு மஞ்சள் எடுத்துக்குங்க. அதை விளக்குல சூடு பண்ணுங்க. நெருப்பு மாதிரி ஆயிடும். நெருப்பு மாதிரி ஆனதும் மூக்கில் லேசாக உறிஞ்சுக்குங்க. ரொம்ப உறிஞ்சிடாதீங்க, லேசாக உறிஞ்சுக்குங்க. 2 மூக்கில் வச்சு அந்த புகை போச்சுனுங்க, அந்த தண்ணியாக ஒழுவுறது நின்றுடும். அதுலேயும் போகலன்னா ஊக்கு இருக்குதுங்க இல்லையா, ஊக்கு பின்னு, அந்த புடவைக்கு போடுற ஊக்கு இருக்குதுங்க இல்லையா, அந்த ஊக்கில் ஒரு மிளகு குத்திக்குங்க. மெதுவாக பார்த்து குத்துங்க, கையில் குத்திக்காதீங்க. அந்த மெழுகை அதே நெருப்பில் காசுங்க விளக்கில். அதனுடைய புகை கூட மூக்கில் வலிச்சோம்னா அந்த தண்ணியாக ஒழுவுறதெல்லாம் சரியாயிடும். இதை நான் சொன்ன இருக்கிறது அத்தனையும் செய்து பாருங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.